எஸ்பிஎஸ் கேப்பை மாவு 5 தலைமுறைகளாக 88 வருட பாரம்பரியம் உள்ள அக்மார் கேப்பை மாவு உங்களால் ஹலோ கைஸ், ஆக்சுவலி நம்ம கேரளா விலாகில் வந்து அப்படியே இங்கேருந்து திருசூர்லேருந்து குருவாயூர் போகிற ரோட்டில் டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டினோம். டீ சாப்பிட்ற இடத்துல பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. நமக்கு தான் வந்து லெட்ஸ் வைப்னாவே கொஞ்சம் புதுசாக கொஞ்சம் தெரியாததெல்லாம் காட்டணுங்கிற ஆசை இருக்கும்ல. பார்த்தோன்னே இந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்து கேரளாக்காரங்களுக்கே கொஞ்சம் புதுசாக தான் இருந்திருக்கு. பட் இந்த 5 ஸ்நாக்ஸுமே டோட்டலாக தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப புதுசுன்னே சொல்லலாம். அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிற இதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது பேர் எலான்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. தோசை மாவு இருக்குல்ல, அதை அப்படியே தோசை மாதிரி உருட்டி அதில் தான் வந்து இதை செய்கிறாங்களாம். தேங்காயோட ஸ்டஃபிங்ஸ்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் வந்து ஸ்வீட்னஸோடு இருக்கிற ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் எலான்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அவங்க சொன்ன மாதிரி அந்த கோகோனட் ஸ்டஃபிங்லாம் ஆஹா, இதை பாருங்க, அந்த கோகோனட் ஸ்டஃபிங் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அவங்க சொன்ன மாதிரி தான் இது ஒரு தோசை மாவு தான் போல் இருக்கே. ஆமாங்க, ஆஹா, இதை ஸ்டீமில் தான் பண்ணியிருக்காங்க. சும்மா எண்ணெயில் போட்டு பொரிக்கல, பாயில் பண்ணியிருக்கனால அந்த தேங்காய் பர்ஃபியோட அந்த ஃப்ளேவரு, நான் பர்ஃபினே சொல்கிறேன், அந்த தேங்காய் ஸ்டஃபிங்ஸ் உள்ளே வச்சுருக்குறாங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ இது ஒரு ஸ்வீட்டான ஒரு நல்ல ஒரு சிம்பிளாக டக்குன்னு பசி அடங்கணும் அப்படின்னா சாப்பிட்லாம் போல் எலான்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எலான்ச்சியை சாப்பிட்டாச்சு. அது மாதிரி சாப்பிட்டோடனே காரமாக ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படின்னா இந்த சிக்கன் பேக் எனக்கு வந்து இதை பார்த்தோன்னே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருந்தது. ஏன்னா நம்ம சிக்கனில் வந்து பஃப்பு பார்த்துருக்கோம், சமோசா பார்த்துருக்கோம், சிக்கன் ரோல் பார்த்துருக்கோம். பட் இது என்னடா சிக்கன் பேக் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே தான். அந்த பரோட்டாவோட அந்த மேலே பேஸ் இருக்கும்ல, அந்த பேஸில் தான் கொஞ்சம் சிக்கன் ஸ்டஃபிங்கை வச்சு அப்படியே ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதை நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு. சிக்கனோட ஸ்டஃபிங் இதில் வந்து உள்ளே இருக்குது. ஸோ சிக்கன் பேக்குன்னு சொல்லிட்டு அழகாக பேக் பண்ணியிருக்க மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பைட் நம்ம சிக்கன் பேக்கை ட்ரை பண்ணிடலாம். இதுவுமே தோசை தான், தோசை மாவு தான். அதில் தான் தோசையை ரோஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ணி பேக் பண்ணியிருக்காங்க. தோசைக்குள்ளே வந்து சிக்கன் வச்சுருக்காங்க. நம்ம மசால் தோசை சாப்பிடுவோம்ல, எப்படி மசால் வந்து தோசை போட்டதுக்கப்புறம் மசாலா வச்சு இப்படி ஸ்டே பண்ணி அப்படியே ஒரு அழகாக கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பட் இது என்னென்னா நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு பாரு. இந்த ரோஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல, என்னங்க வெறும் 20 ரூபாய் 30 ரூபா தான் போல் இருக்கு. ஸோ காரமாக ட்ரை பண்ணோம். அடுத்து ஸ்வீட்டுக்கு போவோம். நடுவில் இருக்கிறது முக்கியமான ஐட்டம், அதுக்கப்புறம் வருவோம். ஸோ இது என்னென்னா பழம் ரோஸ்ட். இது ஆக்சுவலாக வந்து இங்கே கேட்டப்போ எங்கள் கடையில் மட்டும் இல்லைங்க, இது கேரளாவில் மேக்ஸிமம் ஆஃப் கடையில் கிடைக்கும் அப்படின்னாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். நம்ம அந்த பழம் பொலி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்கள்ல, பழத்தை வந்து பஜ்ஜி மாதிரி பண்ணி, அந்த டேஸ்ட் தான். பழனாவே அப்படி தானே இருக்கும். பட் இந்த பழம் ரோஸ்ட் வந்து பீசஸாக பழத்தை கட் பண்ணி அதை வந்து எண்ணெயில் அப்படியே பொரித்து கொஞ்சம் தேங்காவோட நம்ம இந்த பர்ஃபிக்குள்ளே இருந்த இந்த ஸ்டஃபிங் இருக்குல்ல, இதை வந்து அவங்க அப்படியே தூளாக மேலே போட்டிருக்காங்க. ஸோ அதனால் கூடவே வந்து அப்பப்போ இந்த மாதிரி பாதாம் பிஸ்தாலாம் உள்ளே இருக்குது. ஸோ அடுத்து இந்த நடுவில் அழகாக ஒரு ரவுண்டாக முட்டை மாதிரி இருக்கார்ல, ஆமாம் முட்டை தான். ஆக்சுவலாக இதை கேட்டோன்னே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்னென்னா எக்கு பாயில் பண்ணியிருக்கிறாங்க. இதோட பேரே இந்த ஃபுட்டோட ஸ்நாக்ஸோட பேரே எக்கு ஸ்டீம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பாயில் பண்ண எக்கு தான். ஆனால் இந்த பாயில் பண்ண எக்கு எப்படி இவ்வளோ பெருசாக இருக்கும்? ஏண்டா இது என்ன ஆஸ்ட்ரிச் முட்டையாக இருக்குமோ? நல்லா பெருசாக இருக்குது, இட்லி மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே அப்படி தான் நினச்சோம். ஆனால் எக் ஸ்டீம் தான், பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எக் ஸ்டீம் சேம் எக்கு பாயில் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த சைஸ் பெருசாக வர அளவுக்கு ஏதோ க்ரன்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேலே வந்து இவங்க ஒரு மசாலா பேஸ்ட் கொடுத்துருக்காங்க, செம்ம ஸ்பைஸியாக இருக்குது. இந்த கடையோட ஸ்பெஷலான ஒரு மசாலா கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு குயிக் பைட்டு பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக இருக்கிறது இது தான். இதை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை பார்க்கும்போதே உங்களுக்கு என்ன ஃபீல் கிடைக்கிது அப்படின்னா, பீட்சாவோட ஷேப்புக்கு இருக்கா. நம்ம ஒரு பீஸ் தான் வாங்கியிருக்கோம். இது ஆக்சுவலாக ஒரு ரவுண்டு ஒரு தட்டு ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஹோல்
ஸ்லைசஸாக 5-6 பிரிச்சிருக்காங்க. நம்ம ஒரு ஸ்லைஸ் வாங்கியிருக்கோம். ஸ்வீட்டாக கேரளா ஸ்டைலில் இருக்கிற ஒரு இனிக்கிற பீட்சானே சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதோட பேர் கைக்கோலா. ஸோ கைக்கோலா அப்படின்னு வச்சுருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக இது ஓப்பன் பண்ணால் தெரியும், அருமையாக இருக்குது. ஃபுல்லாகவே வாழைப்பழம் தான். ஒரு வாழைப்பழத்தில் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னா, வாழைப்பழத்துலேயே பண்ணியிருக்கேன். தோசை மாவு, தோசையை தான் அப்படியே அழகாக வந்து அப்படியே உருட்டி உள்ளே வந்து இந்த தேக்காய் ஸ்டஃபிங் வச்சுருக்காங்க. தோசையை தான் ரோஸ்ட் பண்ணி உள்ளே எக்கு ஸ்டஃபிங் வச்சுருக்காங்க. சாதாரண பாயில்டு இட்லி தான். அந்த இட்லியில் அவ்வளோ அழகாக மேலே வந்து அவங்க ஒரு மசாலா கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக ரொம்ப குயிக்கான ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்குது. காலையில் மேக்ஸிமம் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறவங்க இந்த மாதிரி கடையில் வந்து இந்த சின்னதாக இருக்கிற ஒரு சில ஸ்நாக்ஸை சாப்பிட்டு ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு போனால் போதும் போல். டீ ஹப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடை இருக்குது. இந்த கடையோட நான் லொக்கேஷன் காட்டுறேன். ரொம்ப கம்மியான ரேட்டில் எல்லாமே 30 ரூபா 40 ரூபா 50 ருபீஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே தான் இருக்குது. டீ இருக்குது. டீ மட்டும் இல்லை, டீ காஃபி ஜூஸஸ்ன்னு நிறைய ஷேக்ஸ்லாம் கொடுத்துருக்கு. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு வந்து இது ஒன்று தான் ரொம்ப காரமாக ஃபீல் ஆச்சு. மற்ற எல்லாமே ஈக்குவலாக இருக்குது. எனக்கு என்ன ஆச்சரியன்னா, இது எப்படி தோசை மாவில் எப்படா பண்ணாங்க? ஸோ மறக்காமல் டீ ஹப்பு வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு கடைகள் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அங்கனே நிப்பாட்டி இப்படி 5-6 வாங்கி உங்களுக்கு வீடியோ கொடுக்குறோம். எங்களோட நோக்கம் தெரியும், புதுசாக ரொம்ப தினுசாக யாருக்கும் தெரியாத ஒரு அன்னோன் ஹிடன் ஸ்வீட்ஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ் உள்ள ஃபுட்டோ இல்லை இண்டஸ்ட்ரீஸோ பிளேஸஸோ இருந்தால் எங்கள் சேனலில் நாங்கள் வந்து அதை கவர் பண்ணுவோம். ஸோ உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில், ஏரியா பக்கத்தில், தமிழ்நாடாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், கர்நாடகாவாக இருக்கலாம், ஆந்திராவாக இருக்கலாம், இந்தியாவில் எந்த இடமா இருந்தாலும் சரி, நிஜமாக வருவியா நீ? ஒருவேளை ஹிமாச்சலில் இருக்கிற ஒரு இடத்த பற்றி சொன்னால் நீ வருவியா அப்படின்னா வருவோம். கண்டிப்பாக கடனாவது வாங்கி வருவோம். ஸோ அதுதான் எங்களோட லெட்ஸ் வைப். ஸோ உங்களுக்கு அந்த புதுசாக இருக்கிற மக்களுக்கு நிறைய தெரியாததை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறது தான் எங்களோட நோக்கமே. ஸோ மறக்காமல் இந்த மாதிரி இருக்கிற ஃபுட்டோ, இந்த மாதிரி இருக்கிற பிளேஸஸோ, இடத்தையோ எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் வந்து 50%னா நீங்கள் எங்களோட 50%. நீங்கள் சொல்கிற இடத்துக்கு தான் நாங்கள் வரப்போகிறோம். இது எல்லாமே எங்கள் நண்பர்கள் சொன்ன இடம். நாங்களே எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் எடுக்கிறோம். ஸோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லெட்ஸ் வைப் பண்ணுவோம், தொடர்ந்து பண்ணுவோம். ஓகே, பாய். SVS அக்மார் கடலை மாவு மக்கள் மனதில் 5 தலைமுறைகளாக 88 வருட பாரம்பரியமிக்க SVS இன் அக்மார் கடலை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.